வணக்கம். இந்த வீடியோவில் சின்ன குழந்தைங்களுக்கு இருமலை போக்குறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு வழி. இது நாட்டு வைத்தியம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா துளசி, ஓமவல்லி தழை, ஒரு வெத்தலை, கொஞ்சம் உப்பு, ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் முசுமுசுக்க தழை அப்படின்னு சொல்லிட்டு கிராமப்புறத்தில் கிடைக்கும். ஸோ அது கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் ஓமம், கொஞ்சம் சின்ன ஜீரகம் கொஞ்சம், இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஸோ இது வந்து கிராமப்புறத்தில் குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி, நாள்பட்ட ரொம்ப நாளாக இருக்கிற இருமல் இதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக இந்த மருந்தை கிராமப்புறத்தில் நாங்கள் பண்ணுவோம். ஸோ இதுக்கு எப்படி பண்ணணுன்னா, இப்போ நாங்கள் சொன்ன பொருள் எல்லாத்தையுமே வந்து அம்மியில் வந்து நல்லா அரைச்சிக்கணும். அம்மியில் வந்து நல்லா அரைச்சிட்டு நல்லா மைய விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம சொன்ன பொருள் எல்லாத்தையும் வச்சு அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிட்டு அது நல்லா பேஸ்ட் ஆகும். ஸோ அந்த பேஸ்ட்டை எடுத்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த வலிக்கும் போதோ நீங்கள் இதெல்லாம் வந்து மிக்சியில் கூட இது பண்ணிக்கலாம். ஸோ இது நாங்கள் கிராமப்புறத்தில் இருக்கிறதுனால எங்களுக்கு இதில் அரைச்சா நல்லா பேஸ்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் அம்மியில் வச்சு அரைச்சிருக்கிறோம். அரைச்சதுக்கப்புறம் அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா எடுத்து வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு இந்த இதை வந்து ஒரு 5 ml குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய சளி இருமலாக இருந்தாலும் கேரண்டியாக ஒரே நாளில் சரியாயிடும். இது வந்து ஒரு எளிய கிராம மருத்துவம். எந்த டாக்டர்கிட்டையும் நாங்கள்லாம் போனதில்லை இந்த மாதிரி இதுக்கெல்லாம். ஸோ இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ பாருங்கள். இதுதான் உங்களுக்கு இந்த சாறு. இதில் வந்து சும்மா கொஞ்சம் குடித்தாலே போதும், உங்களுக்கு என்ன இருமலாக இருந்தாலும் சரியாயிடும். இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.